நாம் பார்த்து பார்த்து வீடு கட்டுவது மாதிரி கூடுகளை கட்டுகின்றன இருவாச்சி எனும் ஹார்ன்பில் பறவைகள். இருவாச்சி பெண் பறவைகள் முட்டையிட தயார் என்ற நிலையில் கூடு கட்ட மரங்களை அல்லது பாறை இடுக்குகளை தேடுகின்றன. மரங்களில் ஏற்கனவே இருக்கும் பொந்துகள் அல்லது முட்டையிட்டு அடைகாக்க தோதான பாறை இடுக்குகளையும் தனது கூடுகளை அமைக்க தெரிந்தெடுக்கின்றன. மரங்கொத்தி பறவைகள் போல வேறு பறவைகள் ஏற்கனவே அமைத்து காலியாக இருக்கும் கூடுகளையும் இருவாச்சிகள் தனது கூடுகளாக பயன்படுத்திக் கொள்கின்றன. 2ஆம் முறை 3ஆம் முறை என முட்டையிடும் போது இந்த கூடுகளையே தொடர்ந்து பயன்படுத்துகின்றன. ஒவ்வொரு முறையும் புதிதாக கூடுகளை கட்டுவது இல்லை. இந்த மரப்பொந்துகளை கண்டுபிடித்த பெண் இருவாச்சி பறவைகள் அதற்குள் சென்றதும் அதன் வாயிலை இறுக்கமாக மூடுகின்றன. கூடுகளின் வாயிலை மூடுவதற்கான கற்கள் மற்றும் சேறு மாதிரியான தனது எச்சம் மற்றும் எச்சிலை சேர்த்து தயாரிக்கின்றன இந்த ஆண் பறவைகள். ஆண் பறவைகள் இதற்காக காடுகளில் சுற்றி திரிந்து சிறு சிறு கற்களை தெரிந்தெடுத்து அவற்றை விழுங்கி விடுகின்றன. பின்னர் கூட்டிற்கு வந்ததும் விழுங்கிய அந்த கற்களோடு சிமெண்ட் மாதிரியான ஈரமான தனது எச்சிலையும் சேர்த்து வெளியில் கக்குகின்றன. இதுதான் இந்த இருவாச்சியின் கூடு கட்டும் பில்டிங் மெட்டீரியல் அல்லது கட்டுமான பொருள். சிமெண்ட் சேர்த்து கற்களை பதித்து நாம் கட்டிடம் எழுப்புவது மாதிரி இந்த கூட்டினை கட்டுகின்றன. தான் அமைக்கும் கூடுகளின் வாயிலை அடைத்த பின்னர் சுமார் 5 நாட்களுக்கு பின் இருவாச்சிகள் முதல் முட்டையிட தொடங்குகிறது. அடைக்கப்பட்ட கூடுகளில் ஒரு சிறிய ஓட்டையை மட்டும் வைத்திருக்கும். காரணம், அதன் மூலமாகத்தான் ஆண் இருவாச்சிகள் பெண் பறவைகளுக்கும் குஞ்சுகளுக்கும் இரைகளை தருகின்றன. இருவாச்சி பறவைகளின் குஞ்சுகள் ஏறத்தாழ பாதி அளவு வளரும் வரை பெண் பறவை கூட்டுக்குள்ளிருந்து அவற்றை பாதுகாத்து கொண்டிருக்கின்றன. ஆண் பறவைகள் அவற்றிற்கு உணவு தேடி தருகின்றன. குஞ்சுகள் வளரும் பருவத்தில் ஆண் பறவை இறக்க நேரிட்டால் அந்த பெண் பறவையும் குஞ்சுகளும் பட்டினி கிடந்து இறந்து போகின்றன. பெண் பறவைகள் இறந்து போக நேரிட்டால் ஆண் பறவைகள் வேறு பெண் பறவைகளை தேடி போவது இல்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் இருவாச்சி பறவைகளின் உயரிய குணங்களில் ஒன்று என்கிறார்கள் பறவையியல் வல்லுநர்கள். மீண்டும் பூமியின் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.